இருமல் மருந்து விவகாரம் தொடர்பாக அமலாக்கத்துறை சென்னையில் 7 இடங்களில் சோதனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் லிபிகாவிடம் கேட்கலாம். லிபிகா, எந்தெந்த இடங்களில் சோதனை நடத்தப்படுகிறது? விவரங்களை பதிவு செய்யுங்கள். அபிநயா, மத்திய பிரதேசம் மற்றும் வட மாநிலங்கள்ல கடந்த மாதம் கோல்ட்ரிஃப் இருமல் மருந்து சாப்பிட்டு 20 குழந்தைகள் உயிரிழந்த விவகாரத்தில் ரங்கநாதன் சீசன் கம்பெனி மருந்து கம்பெனியினுடைய உரிமையாளர் கைது செய்யப்பட்டிருந்தார் கடந்த வாரம் வியாழன்கிழமை. இந்த நிலையில் தற்போது இன்று காலை 6 மணி முதல் அந்த உரிமையாளர் ரங்கநாதனுடைய இல்லத்தில் அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். சென்னை கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய நாகராஜுனா அந்த நகரில் இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்தில் அமலாக்கத்துறையினர் 2 வாகனத்தில் வந்த 5க்கு மேற்பட்ட அமலாக்கத்துறையினர் தற்போது சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக மத்திய பாதுகாப்பு காவல்படை வீரர்கள் துப்பாக்கி ஏந்திய மத்திய காவல்படை வீரர்கள் சோதனையுடன் தற்போது அந்த சோதனை என்பது தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய காட்சிகளை நம்மால் நேரில் பார்க்க முடிகிறது. சென்னையில் மட்டும் 7 இடங்கள்ல அமலாக்கத்துறையினர் காலை முதல் சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். சென்னை கோடம்பாக்கம், அதே போன்று அண்ணா நகர், திருவான்மியூர், அது மட்டுமின்றி தாம்பரம் மற்றும் காஞ்சிபுரம் உள்ளிட்ட 7 இடங்கள்ல இந்த அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக கோல்ட்ரிஃப் மருந்து காரணமாக பல்வேறு உயிர்கள் இழந்த நிலையில் தொடர்ச்சியாக அந்த கோல்ட்ரிஃப் இருமல் மருந்தானது தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி என்பது செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஏற்றுமதியில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை என்பது செய்யப்பட்டிருப்பதாக வந்த தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த மருந்து ஏற்றுமதிக்கு பல்வேறு அதிகாரிகள் துணை புரிந்திருக்கலாம். அதன் அடிப்படையில் அவர்களுடைய இல்லங்களிலேயும் தற்போது சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. சென்னை திருவான்மியூரில் இருக்கக்கூடிய ராதாகிருஷ்ணன் மெயின் ரோட்டில் உள்ள மருந்து கட்டுப்பாட்டு துறை உதவி இயக்குநர் தீபா ஜோசப் வீட்டிலும் அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதேபோன்று சென்னை அண்ணா நகரில் இருக்கக்கூடிய தேனாம்பேட்டை டிஎம்எஸ் அலுவலகத்தில் உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து நிர்வாகத்துறை இணை இயக்குநராக பணிபுரியும் கார்த்திகேயன் சஸ்பெண்ட் ஆயிருக்க அவருடைய இல்லங்களிலும் இந்த சோதனை என்பது செய்யப்பட்டு வருகிறது. கார்த்திகேயன் கடந்த ஜூலை 7ஆம் தேதி ஜூலை மாதம் லஞ்ச ஒழிப்புத்துறையினால் கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் அடிப்படையில் அவர் சஸ்பெண்டும் செய்யப்பட்டிருந்தார். தொடர்ச்சியாக அவருடைய இல்லங்களிலும் தற்போது இந்த சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. தொடர்ச்சியாக சட்டவிரோத பண பரிவர்த்தனை என்பது இந்த மருந்து மூலமாக கோல்ட்ரிஃப் மருந்து மூலமாக நடைபெற்று இருப்பதாகவும் அதன் அடிப்படையில் தற்போது அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வருவதாக முதற்கட்டமாக தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் பல்வேறு இடங்களில் இந்த சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக துப்பாக்கி ஏந்திய மத்திய பாதுகாப்பு படை வீரர்கள் அவர் உதவியுடன் தற்போது அந்த சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. சோதனையின் முடிவில் பல்வேறு தகவல்கள் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக எந்தெந்த மாநிலங்களுக்கு எவ்வளவு கோல்ட்ரிஃப் மருந்தானது மருந்து சப்ளை செய்யப்பட்டிருக்கிறது உள்ளிட்ட விவரங்கள் வரும் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அபிநயா, விரிவான விவரங்களுக்கு நன்றி லிபிகா.